Hi friends, welcome to Jessyin kurippugal. இன்னைக்கு நம்ம மசாலா டீ எப்படி போடுறது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளா, ஈஸியா, டேஸ்டாவும் இருக்கும். எல்லாரும் வீட்ல செஞ்சு பாருங்க. ஒரு பாத்திரத்துல ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துர்க்கேன். இந்த தண்ணி கொஞ்சம் சூடான உடனே ஒரு 4 ஏலக்காய் தட்டி நீங்க போட்டுக்கறலாம். இல்லனா உடைச்சி இந்த மாதிரி போட்டுக்கறலாம். அப்பதான் அந்த ஏலக்காயோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த தண்ணியில இறங்கி அந்த டீயோட டேஸ்ட்டில் அந்த ஏலக்காய் டேஸ்ட் வரும். ஒரு சின்ன கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 4-5 இல்லைனா ஒரு 6 உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க. தட்டி சேர்க்கக்கூடாது, முழு மிளகு தான் சேர்க்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த டீயில் எல்லாமே இறங்கும். இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் எடுத்துருக்கிற அந்த அளவு என்னென்னா ஒரு 2 ஸ்பூன் டீத்தூள். நான் ரெட் லேபிள் டீத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்கு 2 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ கொதி வர்றதை நல்லா பாருங்கள். அப்போ தான் அந்த இஞ்சி, அந்த போட்ட மசாலா எல்லாமே தெரியும். அந்த நல்ல நுர கட்டினதுக்கப்புறமா ஒரு கிளாஸில் பால் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நான் தண்ணியும் எடுத்திருக்கேன். சர்க்கரை எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் இதில் நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் அதிகமான ஆளுங்களுக்கு போடுறதா இருந்தாங்கன்னா உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. இது நல்லா நுர தழும்பி வரணும். நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரத்துலலாம் தெரியும், அப்படியே ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அது எல்லாமே மாறி நல்ல ஒரு ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் அதை நீங்கள் கொதிக்க விடணும். ரொம்ப அதிகமாகவும் கொதிக்க விட்டுறக்கூடாது. ரொம்ப கருப்பாக ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா டீ கசப்பிடிச்சிரும். ஸோ பார்த்துக்கிட்டே இருக்கணும் நீங்கள், இல்லைனா பொங்கி அது வெளியிலையும் ஊற்றிடும். எப்போ தேவையோ நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கொஞ்சம் கலர் எல்லாமே கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் மாறி இருக்கு. இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கிறலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் நான் டீ போட்டிருக்கேன். நீங்கள் 2 பேருக்கு போட்டிருந்தீங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி 2 கிளாஸ் பால், அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேருக்கு நீங்கள் டீ போடுறீங்களோ இந்த அளவுகளை நீங்கள் டபுள் பண்ணிக்கோங்க. நல்லா வடிகட்டும் போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ எல்லாமே வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு நீங்கள் நல்லா அழுத்தி விடுங்க அதை. அப்போ தான் அதில் மிச்சம் இருக்கிற அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த டீயில் இருந்து இறங்கும். எப்பயுமே டீயை நீங்கள் வடிகட்டினதுக்கு அப்புறமா அப்படியே எடுத்து ஒரு கிளாஸில் ஊற்றக்கூடாது. அதை நல்லா ஆற்றணும். அந்த நுர வர்ற அளவுக்கு நல்லா கொஞ்சம் மேலே தூக்கி கிளாஸை வச்சிங்கன்னா நுர நல்லா வரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2-3 தடவை ஆற்றினா போதும். நிறைய தடவை நீங்கள் ஆற்ற வேண்டிய அவசியம் கிடையாது டீயை, காஃபி மாதிரி. அதனால் டீயை நல்லா ஆற்றுனதுக்கப்புறமா நீங்கள் யாருக்கு சர்வ் பண்ணமோ நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த டீ ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி டேஸ்ட் பிடிக்கிறவங்களுக்கு, யாருக்காவது கோல்டு இருக்குன்னா கூட இந்த டீயை அவங்க குடித்தாங்கன்னா உடனே கோல்டு சரியாயிடும். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு தோழி ஜெஸ்ஸி.